Hi students, in the video la Cartesian form la irukkodi or double integration la polar coordinates ku convert pannittu adukku value eppadi kandupidikkiradhu ni paapom. Inga question parunga, express double integral of x square divided by x square plus y square the whole power 3 by 2 dx dy, where x varies from y to a and y varies from 0 to a in polar coordinates, and then evaluate it. Question la Cartesian formula or function kuduthirukanga, that is in terms of x and y la. Idha vandittu nama polar form ku maatha porom first. So ipdi polar form ku maathradhukku nama or substitution kudupom, enna na x ku r cos theta and y ku r sin theta and dx dy and the place la nama r dr d theta ipdi nama substitute pannirom. Ipdi substitute pannadhukku appuram the double integration full ah r and theta ku maarirom. Finally, we will do r and theta avukku limit kandupidikanum, and and the limit kandupidikkiradhukku nama enna seivom na double integration la irukkudiya inda limit use panni diagram podanum. Diagram la irundhu x and y ku common ah ulla or close to region ah kandupidichittu and the region la irundhu r and theta avukku limit kandupidikanum. Finally, ellathiyum kondu inda double integration la substitute pannittu integrate pannina namakku answer kedachirum. Inner integration with respect to x ku irukudhu, x ku lower limit y and x ku upper limit a, that is x equal to y, this is the lower limit, and x equal to a, this is the upper limit. Adutha da integrating with respect to y ki irukudhu, that is outer integration with respect to y, and outer integration la limit 0 to a, that is y ku lower limit 0 and y ku upper limit a. Adutha da nam inda naal equation ayum varanjiralam. First equation parunga, x equal to y. Idu vandittu y equal to mx plus c and the formula irukudhu. So in the equation vandittu origin valiya cross la pass aagum. Idu x axis, idu y axis. Idula first line vandittu y equal to x varaya porom. Idu dhaan origin, that is 0 comma 0 and the point. Y equal to mx plus c and the line vandittu in the center valiya dhaan pass aagum. And y equal to x abdina correct 45 degree illa in the line irukkanum, that is inga irundhu idu varaikkum ulla angle vandittu 45 degree irukum, 45 na pi by 4. Adutha line vandittu x equal to a, idha varanjiralam. The x equal to a epdi varayana na x axis la a abdingra point fix panirum, that is suppose in the point la x ku value a na and the point valiya oru perpendicular line varayanum. So in the violet color la irukkudi in the line da x equal to a. Moonavathu equation vandittu y equal to 0. In the x-axis, y value 0. So, in the line order name, tha, y equal to 0. And the last equation, inga, y equal to a. This is how it is. Y-axis, a abdingra point fix. Suppose, in the point, tha, y value a. Na, in the point, valiya varaya kudi in the line. This is y equal to a. That is, in the green color, la kudi in the line, tha, y equal to a. Now, the 4 line on, cover panni kadaikka kudiya closed portion. Adutthadu nama kandupidichiralam. First line vandittu x equal to y, that is y equal to x in the line. Adutha line vandittu y equal to 0, that is in the line. Adutha x equal to a abdingra in the line. Adutha the last avula line y equal to a, that is in the pacha color la irukkudi in the line. The 4 line cover panni kadaikka kudi closed portion na in the triangular portion da. Inge namakku or triangle irukkudu, but idhula in the line kadaiyadhu. Inge namakku open a irukkudu. இங்க தான் நமக்கு க்ளோஸ்ட் இருக்கு. இதான் அந்த க்ளோஸ்ட் போஷன். இப்போ இந்த க்ளோஸ்ட் போஷன்ல r and theta க லிமிட் கண்டுபிடிச்சிரலாம். And r and theta லிமிட் கண்டுபிடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவா நீங்க டயகிராம் போட தேவையில்லை. இதுலயே நம்ம எழுதிரலாம். And இந்த ஹாரிசோண்டல் லைன் இதுல வர நேரம் theta க வேல்யூ 0 வா இருக்கும். அப்படி இங்க வர நேரம் இந்த லைன் இங்க வர நேரம் 90 டிகிரியா இருக்கும். That is pi by 2 ஆ இருக்கும். பட் நமக்கு இந்த போர்ஷன் வந்துட்டு இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த லைன் வரைக்கும் தான் இருக்குது. ஸோ இதுல இருந்து இது வரைக்கும் தான் இருக்குது. ஸோ இதுல வந்துட்டு நமக்கு ஆல்ரெடி பார்த்தோம் ஆங்கிள் வந்துட்டு பை பை ஃபோர். ஸோ டீட்டா வேரிஸ் ஃப்ரம் ஜீரோல இருந்து பை பை ஃபோர் வரைக்கும் தான் இருக்குது. அடுத்தது ஆர்க்கு லிமிட் கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த ஆரிஜின்ல இருந்து இந்த சைடு வரைக்கும் ஒரு ஸ்ட்ரிப் அப்படி போடணும். இதில் ஸ்டார்ட் பண்ணுற பிளேஸ் வந்துட்டு இந்த ஆரிஜினாக இருக்கும். இதில் வந்துட்டு ஆர்க்கு வேல்யூ 0 தான். ஸோ லோவர் லிமிட் ஆஃப் ஆர் 0. அண்ட் அப்பர் லிமிட் ஆஃப் ஆர் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா இந்த ஸ்ட்ரிப்புக்கு எண்ட் வந்துட்டு இந்த லைனில் தான் டச் பண்ணிட்டு இருக்குது. இந்த வயலட் கலர் லைன், அதோட நேம் வந்துட்டு எக்ஸ் ஈக்குவல் டு ஏ. ஸோ இந்த இக்குவேஷனை யூஸ் பண்ணி நம்ம ஆருக்கு அப்பர் லிமிட் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு நம்ம இதில் எக்ஸுக்கு வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணணும். போலார் ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு எக்ஸுக்கு பதிலாக ஆர் காஸ்டீட்டாக சப்ஸ்டியூட் பண்ணோம் இல்லையாமா, இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
That is, இதில் x இருக்கிற இடத்துல r cos theta அப்படி சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். So which is equal to a. So இதில் இருந்து r க்கு வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். So r equal to a by the cos theta. And 1 by cos thetaனா secant theta. So நமக்கு r க்கு வேல்யூ என்ன கிடைக்கும்னா a into secant thetaனு கிடைக்கும். So r க்கு அப்பர் லிமிட் a into secant theta. இப்போ நம்ம இந்த கொடுத்துருக்கிற டபுள் இன்டகிரேஷனில் எக்ஸ் ஒய் வேல்யூஸ் எல்லாம் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆர் அண்ட் டீட்டாவில் சப்ஸ்டியூட் பண்ணி இங்கே எழுதியிருக்கிறோம். அண்ட் டிஎக்ஸ் டிஒய்க்கு பதிலாக ஆர் டிஆர் டி டீட்டா. அண்ட் இன்னர் இன்டகிரேஷன் வித் ரெஸ்பெக்ட் டு ஆர். ஸோ இன்னர் இன்டகிரேஷன் லிமிட்டில் ஆர்க்கு லிமிட் எழுதியிருக்கிறோம், ஜீரோ டு ஏ சீக்கன் டீட்டா. அண்ட் அவுட்டர் இன்டகிரேஷன் வித் ரெஸ்பெக்ட் டு டீட்டா. ஸோ அவுட்டர் இன்டகிரேஷன் லிமிட்டில் டீட்டாக்கு லிமிட் எழுதியிருக்கிறோம், தட் இஸ் ஜீரோ டு பை பை ஃபோர். இங்கே நமக்கு டினாமினேட்டரில் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர் அப்படி ஒரு டேர்ம் இருக்குது. அண்ட் இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணுனா ஆர் ஸ்கொயர்னே கிடைக்கும். பிகாஸ் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர் இதில் வந்துட்டு எக்ஸ் அண்ட் ஒய்க்கு வேல்யூ ஆர் காஸ்டீட்டா அண்ட் ஆர் சைன் டீட்டா அப்படி சப்ஸ்டியூட் பண்ணால் இந்த டேர்ம் கிடைக்கும். இதில் ஆர் ஸ்கொயர் காமனாக இருக்குது. ஸோ ஆர் ஸ்கொயர் வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே ரிமைனிங் டேர்ம் காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்கும். அண்ட் செகண்ட் டேர்மில் ப்ளஸ் சைன் ஸ்கொயர் டீட்டா இருக்கும். பட் காஸ் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் சைன் ஸ்கொயர் டீட்டாக்கு வேல்யூ ஒன். ஸோ நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர்க்கு வேல்யூ ஆர் ஸ்கொயர்னே கிடைக்கும். ஸோ இந்த டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய இந்த எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர் அந்த பிளேஸில் ஆர் ஸ்கொயர் அப்படி சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அண்ட் டினாமினேட்டர் வந்துட்டு ஆர் ஸ்கொயர் தி ஹோல் பவர் 3/2 இருக்கும். அதில் இந்த டூவும் டூவும் கேன்சல் ஆகி டினாமினேட்டரில் ஆர் கியூப் இருக்கும். அண்ட் நியூமரேட்டர்லேயே நமக்கு ஆல்ரெடி இங்கே ஒரு ஆர் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு ஆர் இருக்குது, ரெண்டையும் ப்ராடக்ட் பண்ண ஆர் கியூபாக ஆயிரும். ஸோ நியூமரேட்டரில் உள்ள ஆர் கியூவும் டினாமினேட்டரில் உள்ள ஆர் கியூபும் கேன்சல் ஆகிடும். ஸோ ஃபைனலாக இந்த டபுள் இன்டகிரேஷனில் ஆர் டேர்ம் இருக்காது, சிம்பிளி காஸ் ஸ்கொயர் தீட்டா மட்டும் இருக்கும். தட் இஸ் இந்த இக்குவேஷன் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் இன்டகிரேட்டிங் வித் ரெஸ்பெக்ட் டு ஆர், தட் இஸ் டிஆர் தான் இருக்குது. ஸோ காஸ் ஸ்கொயர் தீட்டாவை இன்னர் இன்டகிரேஷனுக்கு வெளியில் எடுத்துட்டு ரிமைனிங் இருக்கக்கூடிய சிம்பிளி இன்டர்வல் ஆஃப் டிஆரை மட்டும் இங்கே எழுதியிருக்கிறோம். தென் இன்டு டி தீட்டா அண்ட் இன்டர்வல் ஆஃப் டிஆர்க்கு வேல்யூ ஆர். அடுத்த ஸ்டெப்பில் நம்ம இந்த பிளேஸில் நமக்கு ஆர் அப்படின்னு கிடைக்கும். அண்டு ஃபஸ்ட் இன்டகிரேஷனுக்குள்ளாடி இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டா இருக்கும், தென் இன்ட்டு டி தீட்டா. இப்போ இந்த ஆருக்கு பதிலாக அப்பர் அண்ட் லோவர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். தட் இஸ் ஃபஸ்ட்டு ஏ சீக்கன் டீட்டானி இந்த ஆர் இருக்கிற பிளேஸில் சப்ஸ்டியூட் பண்ணிடணும். அடுத்தது மைனஸ் போட்டுட்டு இந்த ஆர் இருக்கிற இடத்துல ஜீரோ சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஸோ சிம்பிளி நமக்கு ஏ சீக்கன் டீட்டானி தான் கிடைக்கும். அண்ட் அவுட் சைடில் இருக்கக்கூடிய ரிமைனிங் ஃபங்க்ஷன் எல்லாம் அது அப்படியே தான் இருக்கும். இதில் ஒரு கான்ஸ்டன்ட் ஏ இருக்குது, அதை இந்த இன்டகிரலுக்கு வெளியில் எடுத்துடலாம். ஸோ ஏ இன்டு இன்டகிரல் ஆஃப் இங்கே நமக்கு காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்குது இன்டு சீக்கன் டீட்டா. அண்ட் சீக்கன் டீட்டாவை நம்ம எப்படி எழுதுவோம், ஒன் பை காஸ் டீட்டா. அண்ட் இங்கே ஒரு காஸ் டீட்டா காஸ் டீட்டா கேன்சல் ஆயிரும். ஸோ சிம்பிளி இன்டகிரலுக்குள்ளாடி காஸ் டீட்டா இன்டு டி டீட்டான்னு இருக்கும். அவுட் சைடில் ஒரு ஏ இருக்கும், தட் இஸ் இந்த ஃபங்க்ஷன் கிடைக்கும். இப்போ இதை இன்டகிரேட் பண்ணிடலாம். அண்ட் இன்டர்லாக் காஸ் எக்ஸுக்கு ஃபார்முலா சைன் எக்ஸ். ஸோ இன்டர்லாக் காஸ் டீட்டாக்கு வேல்யூ சைன் டீட்டானு கிடைக்கும். அண்ட் லிமிட் ஜீரோ டு பை பை ஃபோர். அண்ட் அவுட் சைடில் ஒரு ஏ, அது அப்படியே தான் இருக்கும். இப்போ ஃபஸ்ட் இதில் அப்பர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். தட் இஸ் டீட்டா இருக்கிற பிளேஸில் பை பை ஃபோர் சப்ஸ்டியூட் பண்ணி இங்கே எழுதியிருக்கிறோம். தென் மைனஸ் அடுத்ததாக லோவர் லிமிட் அப்ளை பண்ணணும், அதுக்கு டீட்டா இருக்கிற பிளேஸில் ஜீரோ சப்ஸ்டியூட் பண்ணி இங்கே எழுதியிருக்கிறோம். அண்ட் சைன் பை பை ஃபோருக்கு வேல்யூ ஒன் பை ரூட் டூ, சைன் ஜீரோக்கு வேல்யூ ஜீரோ. ஸோ நமக்கு ப்ராக்கெட்டுக்குள்ளே சிம்பிளி ஒன் பை ரூட் டூன்னு கிடைக்கும். இப்போ இது அவுட் சைடில் இருக்கக்கூடிய ஏ கூட ப்ராடக்ட் பண்ணுனா ஏ பை ரூட் டூன்னு கிடைக்கும். ஸோ கொடுத்துருக்கிற டபுள் இன்டகிரேஷனோட வேல்யூ வந்துட்டு ஏ பை ரூட் டூ.